உங்கள் வீட்டு குழந்தைங்க கீரை சாப்பிட மறுத்தாங்கன்னா இந்த மாதிரி பாலக்கீரை கைமா செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என் குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு குக்கரில் 250 கிராம்ஸ் மட்டன் கீமாவை போட்டுட்டு தேவையான சால்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு 150 ml வாட்டர் ஊற்றி 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இது செய்கிறதுக்கு 3 தக்காளியை நாங்கள் நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு 2 பீஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுட்டு 1 வெங்காயம் போட்டு நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆனதும் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி தூள் போட்டு நல்ல பச்சை ஸ்மெல் போனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாலக்கீரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த கீரை பீசஸ்லாம் நல்லா வெந்துட்டு இந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் புளிப்புக்காக 2 ஸ்பூன் தயிர் மட்டும், கெட்டி தயிர் போடுங்க, புளிச்ச தயிர் ஊற்ற வேணாம். ஸோ இதை மிக்ஸ் பண்ணி 5 மினிட்ஸ் வச்சிங்கன்னா இந்த கீரையில் நல்லா அப்சர்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி, அப்புறம் வேக வச்சுருக்க கைமா இதெல்லாம் போட்டுட்டு 3 டீஸ்பூன் சிக்கன் மசாலாவையும் போட்டுட்டு மூடி வச்சு 5 மினிட்ஸ் வேக வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியான பாலக்கீரை கைமா ரெடி ஆகிடும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.